Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna Mother. ஹரே கிருஷ்ணா. நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வந்து எனக்கு ஒன்றாம் சாண்டிங் பண்ணலாமே. ஹரி போல். ரொம்ப வேலை வேலை இருக்கு mother. சரி, கண்டிப்பா mother. வாய்ப்பு இருந்தா வந்திருக்கேன். பரவாயில்ல பரவாயில்ல. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுபலட்சுமி மாதாஜி பிரணாம்ஸ். ஓகே, நம்ம இப்போ வந்து பகவத்கீதை 5th சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகானோட நகரத்தில் இன்னைக்கு நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம் 5th சாப்டர். ஓகேவா? அதுக்கு முன்னாடி மங்களாச்சரணை ஆஃபர் பண்ணிடலாம். சிவகாமி மாதாஜிக்கு மங்களாச்சரணை ஆஃபர் பண்ணணுமா? அப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? வேற ஓகே மாதாஜி, ஷேர் பண்ணுங்க மாதாஜி. ஷேர் பண்ணணுமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, உஷா மாதாஜி வந்துட்டாங்க. ஹரி போல். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरवे श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांस। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधा वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா ஸ்ரீபிரியா மாதாஜி, உஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ 5th சாப்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, நம்ம நேற்றுக்கு வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து நல்லபடியாக நம்ம நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட இந்த அறியாமை அப்படின்றது இருட்டு விலகும், நாலேஜ்ன்றது வெளிச்சம். அதுவும் எங்கேருந்து அந்த நாலேஜ் எடுக்கணும் அப்படின்னா, அது வந்து பானஃபைட் பரம்பராலேருந்து எடுக்கணும் அப்படின்றது. இந்த மாதிரி வர அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் வரவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பகவானோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் இருப்பாங்க. சரிங்களா? என்னைக்கும் தன்னை கடவுள் அப்படிலாம் சொல்லிக்க மாட்டாங்க. பிரதிநிதியாக தன்னை வந்து நினைப்பாங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய நம்மளை சுற்றி இந்த ஃபேக் குருஸ்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அவங்களாம் தன்னையே கடவுள்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து மிஸ்கைட் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது நம்மளை சுற்றி. ஆனால் இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் வர குரு வந்து
ரொம்ப அழகாக பகவானோட மெசேஜை அதே முறையில் நமக்கு கொடுப்பாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், சரிங்களா? அவங்க வந்து தன்னை வந்து பகவானோட பிரதிநிதி அந்த ஒரு முறையில் தான் நம்மக்கிட்ட இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு பகவானுக்கு எவ்வளோ நம்ம மரியாதை வணக்கங்கள்லாம் செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும். எதனாலனா பகவானே நம்மளுக்கு காமிச்சு கொடுத்து அவங்ககிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம அவங்கள ரொம்ப வேல்யூ பண்ணணும். அதுதான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு அடுத்தது சமமாக பார்த்தல்லேருந்து நம்ம இன்னைக்கு பார்க்கணும், சரிங்களா? அப்படி நம்ம ஸ்லோகங்களோட பார்க்கலாம். 5.17 ஸ்லோகம். உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 5 ஸ்லோகம் 17. தத் புத்தயஸ்ததாத் மானஸ்தனிஷ்டாஸ் தத் பராயணா கச்சந்தய புனராவிருத்தியம் ஞான நிர்தூத்த கல்மஷாக. எப்போது ஒருவன் வாய்ஸ் கேட்கலையே, நெட் இஷ்யூஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகே. எப்போது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறதோ அப்பொழுது பூர்ண ஞானத்தினால் அவன் தனது கலங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மையடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகின்றான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம், சரிங்களா? அப்போ நம்மளோட இந்த புத்தி, மனம் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் 3rd சாப்டர்லேயே. ஏன்னா இதில் தான் அந்த காமம் அப்படின்றது அமரக்கூடிய இடம் அப்படின்னு, புலன்கள், மனம், புத்தி இந்த 3 இடத்துல தான் காமம்ன்றது அமரும். அதனால தான் நம்ம வந்து பலவந்தமாக பாவம் செய்கிறோம் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? 3rd சாப்டரில் அர்ஜுனர் கொஷின் கேட்டிருப்பாங்களே, ஏன் வந்து பலவந்தமாக பாவம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த லஸ்ட்டு தான் காரணம் அப்படின்றத சொல்லி அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத சொன்னாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புத்தி, மனம், அப்புறம் இந்த சென்சஸ்ஸு இதெல்லாம் நம்ம பியூராக வச்சுக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த புத்தி, மனம், நம்பிக்கை இது எல்லாத்தையும் நம்ம வந்து பகவான் மேலே நிலைநிறுத்தணும், சரிங்களா? அந்த மாதிரி நிலைநிறுத்தும் போது அந்த பூர்ண ஞானத்தினால், ஏன்னா புத்தி அப்போ ரொம்ப பியூராக இருக்கும் இல்லைங்களா? கலங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மை அடைகிறது. பகவான் மேலே நம்மளோட மனம், புத்தி எல்லாம் நிலைநிறுத்தும் போது நம்பிக்கையோட நம்ம வந்து நல்லபடியாக தூய்மை அடைந்து நம்ம அந்த லிபரேஷன், ஜட உலக பந்தம் இருக்கு இல்லையா, பிறப்பிறப்பு சுழற்சி, அதுலேருந்து விலகி நம்ம முன்னேற்றம் அடைகிறோம். அதாவது ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகிறோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம், சரிங்களா? அதனால் நம்ம மனம், புத்தி எல்லாமே பகவான் மேல் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ திவ்யமான பரத்துவம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே அனைத்தும் என புத்தியால், மனதால், நம்பிக்கையுடன் அவரே புகலிடம் என்று நிலைநிறுத்தப்படுகிறதோ தூய்மையடைந்து நம்ம விடுதலை அடைகிறோம் அப்படின்றது தான், சரிங்களா? அந்த ஸ்லோகத்தோட விளக்கம் தான் நம்ம அங்கே பார்க்கறது. இப்போ நம்ம வந்து 5.18 ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ண. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன். அவசியம் மாதாஜி. विद्या विनय संपन्ने ब्राह्मणे कवि हस्तिनि शुनिचैव स्वभागे च பண்டிதா சமதர்ஷினா. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றிருந்த தன்னடக்க உள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு 2 நாள் விஜய மாதாஜி வரல. விஜயா அல்ல, நெட் சரியா இல்ல மாதாஜி, அவளுக்கு நெட். ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி. மாதாஜி எனக்கும் நெட் சரியா வர மாட்டேங்குது, அதான் கட்டாயி போயிடுச்சு. ஆமா, கட் ஆகுது. நீங்க வாசிக்கும் போதும் வாசிக்கும் போது கட்டாயி போயிடுச்சு. ப்ளீஸ் ஜாயின் அகைன் வந்தது, அதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம வந்து இங்க 5.18 ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த நல்லபடியா ஞானம்லாம் கெயின் பண்ணிடுறாங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அறிவு அப்படின்றது அறிவொளி பகவத்கீதை மூலயமா எடுத்துக்கிறோம், அதாவது கிரந்தன் மொழியா எடுத்துக்கிறோம், சரிங்களா? எடுத்துக்கிட்டு நம்ம நல்ல நாலேஜோட இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி நாலேஜோட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப தன்னடக்கத்தோட இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அதுதான், சரியா? ஒரு டிவோட்டிக்கு அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா பகவான்கிட்ட நம்ம போகவே முடியாது. சரிங்களா? அதனால அது ரொம்ப முக்கியம். தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக இது வரைக்கும் அவங்க சாஸ்திரத்திலேருந்து அந்த எல்லாமே இதில் பியூர் ஆயிடுது. நம்ம பார்த்தோமா மனம், புத்தி எல்லாமே அந்த நிலையில் உள்ளவங்க அந்த ஞானத்தின் வாயிலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிராமணன், பசு, நாய், நாயை தின்பவர் அப்படின்னு எல்லாரையுமே சமமாக பார்க்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? எல்லாருமே ஆத்மாவாக பார்ப்பாங்க. எல்லாரும் ஆத்மா, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது பரமாத்மா. அது அவங்களுக்கு தெரியும். அந்த வெளியில் உள்ள சரீரம் அப்படின்றது அந்த நிறைய இப்போ வந்துட்டு இந்த கிராஸ் பாடிலாம் வேறு வேறு இருக்குல்ல, பிறப்பு அந்த கர்ம வினை பொறுத்து அதை வந்து அந்த அழியக்கூடிய அந்த மாற்றமுள்ள சரீரத்தை அவங்களுக்கு பார்க்கவே முடியாது. சரிங்களா? அவங்களோட ஃபோக்கஸ் வந்து சோல், அது கூட சூப்பர் சோல் அதுதான் பார்ப்பாங்க. அதனால எல்லாருமே சமநோக்கில் பார்ப்பாங்க. அவங்களால இந்த பிரிச்சே பார்க்க முடியாது. இவங்க வந்து பிராமணன், இவங்க பசு, இவங்க நாய் தின்பவர் அப்படின்ற மாதிரி பிரிச்சே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கிராஸ் பாடி அவங்க கண்ணுக்கே தெரியாது. பார்க்குறதே எல்லாருமே சோலு, எல்லாருமே பகவானோட பக்தர்கள், எல்லாருக்குள்ளேயுமே பகவான் இருக்காங்க அப்படின்ற ஒரு முறையில் அந்த தூய்மை அடைந்த அந்த பண்டிதன் வந்து ஞானத்தில் இருக்கிறவங்க ஹம்புளாக அந்த ஒரு நிலையில் இருப்பாங்க. சரிங்களா? உடல் ரீதியான வேற்றுமைகள் இல்லை. சரீரம் வேணால் என்ன வேணாலும் மாறி இருக்கலாம். நம்மளை சுற்றி நம்ம நிறைய பார்க்குறோம். மனிதர்கள்லேயே நம்ம வேறுபாடு பார்ப்போம். இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களை எனக்கு பிடிக்காது, இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, பணக்காரவங்க, ஏழை, ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி அனிமல்ஸ் இருக்குது, பேர்ட்ஸ் இருக்குது எல்லாம். ஆனால் எல்லாம் அந்த சரீரம் அப்படின்றதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். நித்தியமாக இருக்கிறது ஆத்மா மட்டும்தான். அந்த நித்தியத்தை மட்டும்தான் அந்த கற்றறிந்த பிராமணர்கள் நல்லபடியாக பார்ப்பாங்க, பண்டிதர்கள் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பரமாத்மாவின் இருப்பை உணர்ந்து ஒன்று ஆத்மாலே பகவானுக்கு பக்தி செய்கிறது மட்டும்தான். வேற எந்த ஒரு அடையாளமும் ஆத்மாவுக்கு வராது. சரிங்களா? பகவானுக்கு பக்தி அது மட்டும்தான் ஆத்மாவுக்கு சொந்தம். அப்போ அப்போ எல்லாருமே பகவானோட பக்தர்களாக பார்ப்பாங்க. அது மட்டும்தான் அடையாளம். இப்போ நம்ம சரீரம்னா நமக்கு வந்து அந்த உயர்வு தாழ்வுலாம் வரும் இல்லையா? இப்போ பார்த்தோம்ல பணக்காரங்க, ஏழை, இல்லைன்னா வந்துட்டு பிடிக்கும் பிடிக்காது, அப்புறம் இவங்க அனிமல்ஸ், இவங்க பேர்ட்ஸ் அப்படிலாம் நம்ம வித்தியாசம் பார்க்குறோம்ல. ஆனால் ஆத்மான்ற முறையில் எல்லாருமே பகவானோட பக்தர்கள் தான். வேற எந்த அடையாளமுமே இல்லை. அதுக்கப்புறம் பகவானும் கூடவே இருக்காங்க ஒவ்வொருத்தவங்ககிட்டையும். அப்போ எப்படி இருக்கும்? யாரையுமே ஹர்ட் பண்ணணும்னு தோணாது. எல்லாருக்கிட்டையுமே நம்ம மரியாதையோட நம்ம நடந்துப்போம் இல்லையா? எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், வேல்யூ பண்ணுவோம். பகவான் அனைவரின் நண்பர். பகவான் எல்லாருக்கும் நண்பர். பகவான் பாரபட்சமற்றவர் அப்படின்றது நம்ம இங்கே பார்க்குறோம். கண்டிப்பாக. சரிங்களா? எல்லாருக்கும் என்ன விருப்பமோ அதுதான் பகவான் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம விருப்பப்படுறது நல்லதாக இருக்கணும். நம்மளுக்கு ஏதாவது கெட்டது நடந்ததுன்னா நம்ம வந்து சரியாக நம்ம விருப்பப்படல, நம்மளோட செயல்கள் சரியாக பண்ணல அப்படின்னு அர்த்தமே தவிர பகவான் மேலே எந்த குறையும் கிடையாது. உண்மை ஞானம் என்பது ஜடம், ஆத்மா மற்றும் பரமாத்மா இவைகளின் வேற்றுமைகளை அறிந்து கொள்வதாகும். கண்டிப்பா 13 சாப்டர்ல நம்ம இதுதான் பார்க்குறோம் இல்லைங்களா? சரீரம் வேறு, ஆத்மா வேறு, பகவான் வேறு. அந்தந்த சரீரத்தோட நிலை என்னவோ அந்த நிலையை தெரிஞ்சுக்கிறது. மாற்றமுள்ளது, அழியக்கூடியது. ஆத்மா அழியாதது, பகவானோட சேவகன். பரமாத்மா பகவான், எல்லாருக்கும் சுப்ரீம் அவங்க தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. இந்த இந்த நாலேஜில் இருந்தோம்னா நம்மளால சரியான முறையில் நம்மளால வாழ்க்கையை வாழ முடியும். சரிங்களா? பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகும். அழியக்கூடிய விஷயங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். 5.19 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்கணும்? வேற யாராவது வாசிக்கிறது தெரியுங்களா? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிக்கிறேங்க. ஸ்லோகம் 5 ஸ்லோகம் 19 அத்தியாயம் 5 இஹைவ தைர்ஜிதஹ சர்கோ ஏஷாம் ஷாம்யே ஸ்திதம் மனஹ நிர்தோஷம் ஹி சமம் பிரஹ்ம தஸ்மாத பிரஹ்மணி தேஸ்திதாத ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் நியதிகளை ஏற்கனவே வென்றுவிட்டனர். பிரம்மனை போன்றே தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்மனை நிலை பெற்றவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ இதுதான் சரிங்களா? சமத்துவம், எல்லாத்தையும் சமமா பார்க்கறது. எல்லாருமே ஆத்மா, எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காங்க. அந்த நிலையில இருந்து இருக்கிறவங்க என்னன்னா பிறப்பு இறப்பு நீதிகளை ஏற்கனவே வென்று விட்டனர். இந்த பிறப்பிறப்பு சுவிலேருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. சரிங்களா? அதுதான். அப்போ பிரம்மனை போன்றே தோஷமற்று இருப்பதால் பிரம்மன், ஆத்மா, பரமாத்மா இதெல்லாம் பிரம்மன் சொல்லுவாங்க. சரிங்களா? பிரம்மன், ஆத்மா இதுக்கெல்லாம் நிறைய மீனிங் உண்டு. அதில் பிரம்மன் அப்படின்றது ஆத்மா.
சரிங்களா? தோஷமே கிடையாது ஆத்மாவுக்கு. எந்த ஒரு தோஷமுமே கிடையாது. சரிங்களா? அப்போ அந்த நிலையில அவங்க வந்து அஹ், நம்ம சரீரம் தான் வந்து இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு கண்டாமினேட் ஆகுமே தவிர ஆத்மா எப்பயுமே பியூர் தான், ஸ்பிரிட் சோல். சரிங்களா? பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி. அவர்கள் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவர்கள், ஆத்மாவில் நிலை பெற்றவங்களா அவங்க இருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட தன்னை உணர்ந்த ஆத்மா விரும்பும் விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டவன், அவன் தோஷமற்றவன், அவனும் பகவானைப் போலவே சமத்துவ தலத்தில் உள்ளார் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எப்படி பகவான் சமமா பார்க்குறாங்கன்னு பார்த்தோமா? எல்லாரையும், எல்லாருக்கும் நண்பன், யாருக்கும் பாரபட்சமற்றவங்க அப்படின்னு. அதே மாதிரி நல்ல கற்றறிந்த ஞானி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆத்மாவையும் பரமாத்மாவையும் தான் எல்லாருக்குள்ளேயும் பார்ப்பாங்க. சரிங்களா? அதனால அவங்களும் வந்து எல்லார்கிட்டையும் சமமா இருப்பாங்க. சரிங்களா? எந்த பாரபட்சமும் இல்லாம எல்லாத்தையும் அன்போடு இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே பக்தர்கள் தானே. அந்த நிலையில 5.20 ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறீங்களா? வேற யாரும்? மல்லிஸ்ரீ மாதாஜி, சுஜிதா மாதாஜி, லதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ வித்யா மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। பிரணாம்ஸ் மாதாஜி. ஓகே. ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. न न प्रहृष्ये प्रियां प्राप्य नो विजेत् प्राप्य सा परियं स्थिर पुत्तिरः सम्मूढो ब्रह्मवित् ब्रह्मणि स्थितः। எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடன் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாகவும் உள்ளானோ, அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவும் அந்த சமநிலையில இருக்கிறது தான். சரிங்களா? உடலுடனான தொடர்புலாம் இல்லாம ஆத்ம நிலையில இருக்கிறவங்க. சரிங்களா? உடலுடன் தொடர்புடையவற்றை அடையும் போது மகிழ்ச்சியோ, இப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் வேணும், அது கிடைச்சோன்னே ஒரே ஹாப்பி. சரிங்களா? அதே மகிழ்ச்சி இழக்கும்போது வருத்தமும் இல்லையோ. சரிங்களா? இல்ல வருத்தம் ஏதாவது வந்தாலும் அதுக்காக ரொம்ப வந்துட்டு தளர்ந்து போறது. இந்த மாதிரிலாம் இல்லாம, உடலே நான் இன்னும் தவறான அடையாளத்தில் அவன் மயங்குவதில்லை. சரீரம், ஏன்னா நம்ம எல்லாருமே எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, பகவத்கீதை வாசிக்கிற வரைக்கும் நம்மளாம் எப்படி வாழ்வோம் அப்படின்னா, சரீரம் தான் நம்ம. நம்ம சரீரம், சரீரம் சார்ந்த விஷயத்த தான் ரொம்ப கவனமா பார்ப்போமே தவிர, ஆத்மாவுக்கு என்ன வேணும், ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, ஆத்மாவோட நிலை எதுவுமே தெரியாது. இல்லைங்களா? சரீரம் சார்ந்த விஷயத்துக்காக சாமி கும்பிடுவோம். யாரு சுப்ரீம் பர்சனல் காடெட்னு தெரியாது. சரிங்களா? நிறைய தேவர்கள் இருப்பாங்க. நிறைய வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கும். அதுல எதெல்லாம் நம்மளுக்கு தெரியுதோ, எதெல்லாம் நம்மளுக்கு சௌகரியமா இருக்கோ, அதெல்லாம் நம்ம பண்ணுவோம். இதுதான் இல்ல. எதெல்லாம் யாரெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் செஞ்சு பார்த்துறது. இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை இருந்தது. எனக்கெல்லாம். இல்லையா? ஆனா, இப்போ பகவத்கீதை வாசிச்சதுக்கு அப்புறம் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடெட் ஒருத்தவங்க தான். அதுக்கப்புறம் சரீரம் சார்ந்த விஷயம் அதை விட உயர்ந்தது ஆத்மால இருந்து நம்ம செயல் பண்ற பக்தி அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது இல்லையா? அப்ப அது அந்த சரீரமே நான் அப்படின்ற தவறான அடையாளத்துல இருந்து, அந்த மயக்கத்துல இருந்து நம்ம வெளியில வர்றது. சரிங்களா? ஸ்திர புத்தியோட இருக்கிறது பக்தி மார்க்கத்துல. பரம உண்மையின் பூர்ண விஞ்ஞானத்தை அறியும் தளத்தில் உள்ளார். பகவத்கீதையில இருந்து நம்ம லேர்ன் பண்றோமா? பகவத்கீதை, பாகவதம் கிரந்தங்கள்ல இருந்து. ஸோ அந்த நிலையில் இருக்கிறவங்க தான் அந்த ஆத்மாவின் அறிகுறி அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். அது அந்த நல்ல அந்த பக்தி பாதையில முன்னேற்றம் அடைகிறவங்களோட அறிகுறியை நம்ம பார்க்கறது. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு தரீங்களா? 5.21 ஸ்லோகம் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. बाह्यस्पर्शेष्व असक्तात्मा विन्दत्यात्मनि यद सुखं स ब्रह्मयोग युक्तात्मा सुखम् अक्षयम् अश्नुते. இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன் இன்பங்களால் இன்பங்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றன. இவ்விதமாக பரத்தை தானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது முக்தி பெற்றவங்க தான். சரிங்களா? எப்போ வந்து ஆத்ம நிலையில இருந்து எல்லாரையும் சமமா பார்த்து பக்தியில முன்னேற்றம் பண்றாங்களோ அவங்க முக்தி பெற்ற ஆத்மாக்கள். பொதுவா சொல்லணும்னா நம்ம வந்து ஜட உலகத்துல பிறப்பிறப்பு வெளியில வந்து அதுக்கப்புறம் நம்ம வைகுண்டம் போறோம்
அப்படி இல்ல. இந்த உலகத்துல இருந்தே நம்ம பக்தி பண்றோம் பரிபூர்ணமா சரியான முறையில அப்படின்னா இருக்கும் இடமே வைகுண்டம். சரிங்களா? அதுதான் வந்துட்டு ஒரு டிவோட்டியோட ரியலைசேஷனா இருக்கும். அப்ப முக்தி பெற்ற ஆத்மா இந்த அடையாளத்தோட இருக்கும்போது, அவங்க வந்து எந்த புலனின்பங்களாலும் கவரப்படுவதில்ல. ஏதாவது ஒரு விஷயத்துல சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல அதுவும் பகவான் இல்லாத விஷயத்துல அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கவே மாட்டாங்க. சரிங்களா? சமாதி நிலை எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். அந்த ஆத்மால என்ன இருக்கு? பிளிஸ் இருக்கா? சச்சித்தானந்தம் பரமானந்தம் இருக்கா? அந்த பரமானந்தத்துல அவங்க திளைச்சிருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இந்த புலனின்ப விஷயங்கள்லாம் ரொம்ப ஈடுபாடே வராது. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப லோவர் டேஸ்ட் ஆயிடும். அதுவும் இல்லாம அது நம்மள பந்தப்படுத்தும் வேற. இல்லைங்களா? அதனால அதுலேருந்து விலகி ஆத்மால இருக்கிற அந்த பரமானந்தத்த அவங்க உணர்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? புத்தியை புலனுணர்ச்சியில் விளக்குவதற்கு உபயோகப்படுத்துகிறார். அந்த நாலேஜ்ன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுதான். நம்ம வந்து எதனால இவ்வளவு சிரமப்படுறோம்? நம்மளே சொல்லுவோம் இல்லையா குழந்தைங்க வளர்க்கும்போது, "ஏன் இப்படி பண்ண? கொஞ்சம் அறிவை யூஸ் பண்ணியிருக்கலாமே, புத்திய யூஸ் பண்ணியிருக்கலாமே" அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாரி தான். ஹியூமன் லைஃப்ல நம்ம வந்து அந்த புத்தி அப்படின்றது ரொம்ப ஏன்னா அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து ஹியூமன் லைஃப்ல மட்டும் தான் இருக்கு. ஸோ அத நம்ம சாஸ்திரத்தின் முறை கொண்டு அதுவும் பானஃபைட் பரம்பரால வர சாஸ்திரத்தின் முறை கொண்டு நம்ம சரியான முறையில நாலேட்ஜ கெயின் பண்ணி அத நம்ப பயன்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஃபொரோன் சாண்டிங்கா பண்ணியே ஆகணும். பகவத்கீதை பாகத்த நல்லா லேர்ன் பண்ணணும். சரிங்களா? இது இந்த மாரி பக்தி மார்க்கமான விஷயம் பரம்பரையில என்ன வருதோ, அத நம்ம எப்பயுமே அதுக்கு நோவே சொல்லவே கூடாது. உடனே அக்செப்ட் பண்ணிட்டு அத செஞ்சோம் அப்படின்னாலே, நம்ம வந்து நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகும். சரிங்களா? அப்ப புக்தி புலனுணர்ச்சி வெளிலிருந்து விலக்குவதற்காக உபயோகப்படுத்துகிறார். ஒரு சிறந்த ஞானி, பக்தன் அப்படிதான் இருப்பாங்க. எப்போதும் சமாதி நிலையில் உள்ளார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சமாதி நிலைன்னா, இந்த ஜட உலக விஷயங்கள்னால அவங்க பாதிப்பே அடைய மாட்டாங்க. சரிங்களா? எப்போதும் பரத்தை தியானித்து சுகத்தை அனுபவிக்கின்றார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானை தியானித்து எப்பயுமே ஹாப்பியா இருப்பாங்க. இந்த சாதாரண விஷயங்கள்லாம் அவங்கள டிஸ்டர்பே பண்ணாது. எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜர் தான். சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால அவங்கள நம்ம எக்ஸாம்பிளா வச்சுக்கிட்டே வரோம். அது மாரி எல்லா டிவோட்டீஸும். ஜட புலனின்பங்களுக்கான சுவையை எந்த அளவிற்கு ஒருவன் இறைவனின் அன்பின் தொண்டில் சுவையினால் மாற்றுகின்றானோ, அந்த அளவிற்கு அவன் வெற்றி பெறுகின்றான். அதான் அந்த ரெசிப்ரோகேஷன் தான். சரிங்களா? நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பக்தி தொண்டில் நம்மள ஈடுபடுத்திக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்மளோட இந்த ஜட புலனின்ப விஷயங்கள் நம்மள விட்டு விலகும். பிரசாதம் தான் எடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து டிசைட் பண்ணோம் அப்படின்னா, பிரசாதம் இல்லாதது நம்மளுக்கு சாப்பிடணும்னே தோணாது. சரிங்களா? ஒன்ஸ் இதுல. அது மாரி சாண்டிங், கிருஷ்ண கதா இதுல நம்மள வந்துட்டு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் டிஸ்டர்பே பண்ணாது. இது மாரி எல்லாத்துலயும் சொல்லலாம். அதாவது இந்த புலன்கள் இருக்கு இல்லையா? இதோ இங்க. இதெல்லாம் ஜடை விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டே இருக்கும் எப்பயும். சரிங்களா? ஆனா ஞானம் அதிகமாக, அதிகமாக பகவான் மேல அது நிலை பெற இந்த லோவர் டேஸ்ட் இருக்கு இல்லையா? அது அப்படியே நம்மள விட்டு விலகி போகும். சரிங்களா? அதுதான். ஸோ நம்ம நெறைய நம்மள பகவான்ட்ட என்கேஜ் பண்ணிக்கணும். அது 22 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? சுப்புலட்சுமி மாதாஜியும் வாசிக்கலையே ரொம்ப. வாசிக்கிறீங்களா? ஆ ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஆ. கிருஷ்ண. ஏஹி சம்ஸ்பர்யிஷ்சா போகா துஹயோனய ஏவதே ஆத்யந்தவந்தஹ கௌந்த்யேய ந தேஷு ரமதே பூதஹ. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சியடைவதில்லை. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஹரே இப்போ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட புலன்கள் தொடர்பினால் வரும். சரிங்களா? நம்மளோட இந்த புலன்கள் இருக்கு. 5 புலன்கள். இது லெவல் 1 இன்னும் நல்லா பார்ப்போம். இதுக்கு எக்ஸாம்பிளோட வேற பார்த்துட்டு இருப்போம். இல்லைங்களா? கண்ணுன்றது விட்டில் பூச்சி, காதுன்றது அந்த மான். அத எக்ஸாம்பிளா பார்ப்போம். தொடுபுலனுக்கு யானை பார்ப்போம். நாக்குக்கு மீன் பார்ப்போம். அதுக்கப்புறம் மூக்குக்கு வண்டு பார்ப்போம். அப்ப இதெல்லாம் இந்த ஒரு ஒரு புலன்ல வீக்கா இருக்கிற அந்த அனிமல்ஸ், பேர்ட்ஸ் என்ன ஆகுது? போய் தன்னோட வாழ்க்கைய இழந்துடுது. இல்லைங்களா? அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல சம்மந்தப்பட்டு.
அப்போ அதெல்லாம் மனிதனுக்கு 5மே ஆக்டிவா இருக்கும். சரிங்களா? எல்லாமே திருப்தியா இருக்கணும். கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறது, தொடுபுலன், நாக்கு, மூக்கு எல்லாமே நமக்கு சந்தோஷத்த தரணும். அந்த மாரி நம்ம வந்துட்டு இருப்போம். சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல. சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, அந்த மாதிரி புலனின்பங்கள்ல நம்மளுக்கு எப்பயுமே ஒரு ஒரு விஷயத்திலேயே என்ன ஆயிடுது, ஒரு மான் அப்படின்றது இனிமையான அந்த மியூசிக் கேட்கும்போது, அது மயங்கி வேடன் இருக்கிற இடத்துல போய் மாட்டிக்குது. மீன் வந்து தூண்டில்ல இருக்கிற உணவ சாப்பிட போய் மாட்டி உயிர விட்டுருது. அப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், அந்த ஜட புலனின்பங்களின் தொடர்பில். சரிங்களா? ஏன்னா நம்ம அதுல ரொம்ப எப்பயுமே யோசிக்கணும். இது இது வந்து நம்மளுக்கு ஆபத்தா, இல்ல நன்மையா? அப்படின்ட்டு எல்லா விஷயத்துலயும். நம்ம எந்த புலனின்ப விஷயங்கள் நம்மள ஈடுபடுத்திட்டாலும், இது வேதிக் கல்ச்சர்ல கரெக்ட்டா இருக்கா? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கா? அப்படின்றத நம்ம கவனமா இருக்கணும். இல்லன்னா, அதுல நமக்கு சிரமம் வரும். சரியா? சிரமம்ன்றது பலனை நம்ம அனுபவிக்கிற மாரி ஆயிடும். அதுவே சிரமம் தான். எந்த ஒரு செயலுமே பலன் இல்லாத செயல்ன்றதே கிடையாது. பகவானுக்கு பக்தி செய்ற செயல தவிர. அது நல்ல செயலா இருந்தாலும் சரி, தீய செயலா இருந்தாலும் சரி. பலன்றது உண்டு. அப்போ நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ரொம்ப கவனமா செய்யணும். சரிங்களா? ஏன்னா பலன் தர செயல்கள் நம்ம செஞ்சுட்டோம்னா, பிறப்பு சுழற்சியில வரும். அதனால பகவானுக்கு பக்தி செய்ற முறையில நம்ம வாழ்க்கைய நம்ம வாழணும். சரிங்களா? அப்ப ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால், அதுதான் நம்மளுக்கு இன்ப துன்பத்துக்கு காரணமா இருக்கு. பிறப்பு சுழற்சிக்கும் காரணமா இருக்கு. அப்ப அறிவுடையோர் அதில் பங்கு எடுத்துக்கிறதே கிடையாது. சரிங்களா? நல்ல நாலேட்ஜ் கெயின் பண்ணிக்கிறாங்கன்னா, அதுல பங்கு எடுத்துக்க மாட்டாங்க. இந்த இன்ப துன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருக்கு வேற. நித்தியமான இன்பம் அதெல்லாம் ஆத்மால இருந்து தெளைக்கிற அந்த ஒரு இன்பமான இல்ல. இல்லைங்களா? இங்க நம்ம பார்த்தோம்ல, ஆத்மால இருக்கிறவங்க அவங்க எப்படி இருக்காங்க? எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றார். அந்த மாதிரியான இன்பமானா அதுவும் கிடையாது. இது வந்து ஆரம்பமும் முடிவும் வேற இருக்கு. அதனால அறிவுடையவர்கள் அதில் பங்கெடுக்கிறது இல்ல, மகிழ்ச்சி அடையறது இல்ல அப்படின்றத பார்க்கலாம். எல்லாம் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வர சந்தோஷம். இப்ப நம்ம முன்னாடி நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு வைக்கிறாங்க. சாப்பிடுறோம். ஒரு 10 நிமிஷம், 1/4 மணி நேரம் சாப்பிடுவோம் ரசிச்சு. இல்லைங்களா? நம்மளுக்கு சாப்பாடு குடுக்குற அந்த நேரத்துல. அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதே சாப்பாடே அதிகமா, அதிகமா, அதிகமா வச்சா கூட புடிக்காம தான் போயிடும். இல்லைங்களா? அதனால இந்த மாதிரியான ஆரம்பமும், முடிவும் இருக்கிற விஷயங்கள்ல அறிவுடையோன் என்ன பண்றதில்ல, மகிழ்ச்சி அடைறதில்ல. ஆனா ஆத்மால வர பரமானந்தம்ன்றது அது எல்லையற்றது. சரிங்களா? அப்ப இதெல்லாம் தற்காலிகமானது, புலனின்ப விஷயங்கள் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மள கொண்டு போயிடுது. அதனால அதுலலாம் நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. மிக புத்திசாலிகள் வரம்பற்ற மற்றும் நித்திய மகிழ்ச்சியை நாடுகின்றார்கள். அப்படின்னா என்னது? பரமானந்தத்த. பகவான்ட்ட இருக்கிற அந்த பக்தி. அதுல வர சந்தோஷம். அததான் விரும்புவாங்க. நல்ல நிலையில உள்ளவங்க. நல்ல புத்தியில உள்ளவங்க. சரிங்களா? 5.23 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே பிரபுஜி, இதுல இல்ல ஹரே போல. கிருஷ்ணா. வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? ஆச்சரியம் அவசியம். ஹரே கிருஷ்ணா. சக்னோ தீஹைவ ய சோடும் பிராக்ரஸ்ரீ ரவி மோஷனாத் காமக்ரோத தவம் வேகம் சாயுக்தா சாசூகி நரஹ. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, ஏன்னா நமக்கு கிடைச்சது ரொம்ப நல்ல உடல், ஹியூமன் லைஃப். சரிங்களா? அது வந்து ரொம்ப ரேரு. நமக்கு அது கிடைச்சிருக்கு. அந்த நிலையில அப்புறம் பொறுமையா பண்ணிக்கலாம்லாம் இல்லாம, இப்ப இருக்கும்போதே இந்த சரீரத்திலேயே, இந்த பிறவிலேயே நம்ம என்ன பண்ணணும்? இந்த உந்துதல்களை பொறுத்து கொள்ளணும். சரிங்களா? ஏன்னா இது நம்மள பிறப்பிறப்பு சுழற்சியில தள்ளுது. இன்னொன்னு கஷ்டத்தையும் கொடுக்குது. அது மாதிரி காமம், கோபம் இதெல்லாமும் கட்டுப்படுத்தணும். சரிங்களா? ஏன்னா இந்த காமம், கோபம் எல்லாம் எதுல தான் வரும்? சரீரம் சார்ந்த விஷயத்துல தான் வரும். அதுலயும் நம்ம கண்ட்ரோலா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நன்கு நிலை பெற்றவன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த உலகத்துல வாழும்போதே ஹாப்பியா இருப்பாங்க அவங்களாம். சரிங்களா? மகான் லோக்கம் அங்க போய் தான் ஹாப்பி நிலை. இங்கேயே என்னது ஹாப்பியா இருப்பாங்க. அப்போ ஜட புலன்களில் உந்துதல்களை சகித்துக் கொள்ளுதல் அடையும் பலன்கள் என்ன அப்படின்னா, நன்கு நிலை பெற்றவன் மகிழ்ச்சி, தன்னுணர்வு தளத்தில் நிலையான முன்னேற்றம். ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. எப்பயும் ஹாப்பியா இருப்பாங்க. நீங்க என்ன பாருங்க, டிவோட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும்
ஒரு ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, சோகம் அதெல்லாம் இருக்காது. எப்பயும் ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா? எல்லா டிவோட்டிஸையும் பாருங்கள். அதாவது ஸ்கிரிப்சர்ஸில் நம்ம படிக்கிறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளை சுற்றி உள்ளவங்களும் சரிங்களா? அது மாதிரி எது வரைக்கும் சகித்துக்கொள்வது? இறக்கும் வரைக்கும் சரிங்களா? பகவானை அடையிற வரைக்கும். எப்படி சகித்துக்கொள்வது? உணர்வை கிருஷ்ணரிடம் நிலை நிறுத்தி நம்மளோட உணர்வை வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கிருஷ்ண பக்தி தான் நமக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம வாழ்க்கை ப்ரையாரிட்டி அதுல கொடுத்துட்டு நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் நிரந்தர இன்பம் இல்லை என்றதை நினைவில் கொண்டு சரிங்களா? அதுமாதிரி இந்த உலகத்துல நமக்கு நிரந்தர இன்பம் இல்லை. இதுல வர இந்த ஜட புலனின்ப விஷயங்கள்லாம் நிரந்தரம் இல்லை அப்படின்ற அந்த ஒரு புரிதலோட கிருஷ்ண உணர்வுல நம்மளை நிலைநிறுத்தி நம்ம நல்லா பக்தி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த சகிப்புத்தன்மை அப்படின்றது நல்லபடியா வரும். சரிங்களா? கண்டிப்பா இது வந்து ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பா இதை நம்மளால உணர முடியும். எனக்கு ப்ரையாரிட்டி பகவான் தான். அதுல நம்ம ஸ்திரமா இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த உலக விஷயங்கள் எல்லாமே டெம்பரவரி. இந்த 2 நிலையிலையும் நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த சகிப்புத்தன்மைன்றது வந்துடும். 5.24 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 5 ஸ்லோகம் 24. யோ அந்த சுகோ அந்த ராமஸ்ததாந்த ரஜ் யோதிரேவயः சயோஹி பிரஹ்மநிர்வாணம் பிரஹ்மபூதோ திகசக்தி. எவனொருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ அவனே உண்மையில் பக்குவமான யோகியாவான். அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். அப்போ நமக்குள்ளேயே தான் சந்தோஷம் இருக்கு. நம்ம வெளியில தேடிட்டு இருக்கோம் சரிங்களா? மற்றவங்க நம்மளை வேல்யூ பண்ணணும், மற்றவங்க நம்மளோட அன்பை வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்? நிறைய விஷயம் இந்த வாழ்க்கையில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? வெளியில உள்ள அது மாதிரி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அது இல்லாம நம்ம ரொம்ப செய்யறோம் இல்லையா? அதுல இல்ல சந்தோஷம். ஏன்னா அதெல்லாம் நிரந்தரமானது கிடையாது. எது சுகம் அப்படின்னா நம்மளுக்குள்ளார இருக்கிற அந்த ஆத்ம நிலையில நம்ம அந்த சுகம் அப்படின்றத நம்ம அனுபவிக்க முடியும். அந்த பரமானந்தத்தை அனுபவிக்க முடியும் சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகணும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல. அப்ப எவனொருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணி அதுல இன்பம் அடையிறது சரிங்களா? தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ அவனே உண்மையில் பக்குவமான யோகி. பார்வை நமக்குள்ளார செலுத்தும் போது நான் ஆத்மா, நான் சரீரம் இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு சரிங்களா? ஸோ இந்த நிலையில இருக்கிறவங்க கண்டிப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானை அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மீக உணர்வில் ஆனந்தம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் கிருஷ்ண பக்தனுக்கு காம உந்துதலை சகித்துக் கொள்வது பலம் கிடைக்கிறது அப்படி நம்ம இங்க பார்க்குறோம் சரிங்களா? கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது நம்மளுக்கு இந்த ஜட உலக விஷயங்கள் அதுல வர இந்த ஈடுபாடுல நம்மளால பொறுத்துக்க முடியும் சரிங்களா? நான் முன்னாடி இப்போ வந்துட்டு பொதுவாக ஃபுட்டு தான் சொல்லுவேன். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் ஆசை இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வந்துட்டு இன்டெப்த் போக முடியாது. இன்னொன்று ஃபுட்டுன்றது எல்லாருக்கும் பொதுவாக ஒரு புரிஞ்சிடும் இல்லையா? அதனால ஸோ பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதம் ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து ஆஃபர் பண்ணாத ஒரு சாப்பிட முடியாத ஒரு விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்களால என்ன பண்ண முடியும்? அந்த ஆஃபர் பண்ணாதது முன்னாடி பிடிச்ச ஃபுட்டாக இருந்தாலும் அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த இது இருக்கும் ஸ்திரம் சரிங்களா? பகவானுக்கு ஆஃபர் பண்ண ஃபுட்டே அவங்க எப்படி பண்ணுவாங்க? ஹாப்பியாக எடுத்துப்பாங்க சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் கிருஷ்ண பக்தனுக்கு காம உந்துதலை சகித்து கொள்வதற்கு பலம் கிடைக்கிறது. இதுதான் ஆத்ம கிருஷ்ணனிடம் எனக்குள்ள உறவை புதுப்பித்துக் கொள்கின்றேன் என்பதில் தொடங்குகிறது. எப்போ நம்ம வந்து பகவானுக்கான விஷயங்களை நம்ம ஈடுபடுத்திக்கிறோமோ அப்போ பகவானுக்கு நமக்குமான அந்த உறவுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்போ அதில் நம்மள முன்னேற்றிக்கிறோம் அப்படின்றதாங்க சரிங்களா? அந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியான பாதையில் வந்துடும். ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ். முழுமுதற் கடவுளுடனான உறவை மறந்திருப்பதே வாழ்க்கை போராட்டத்தின் துன்பங்களுக்கான மூல காரணம் என்பதை அறிய வேண்டும். கண்டிப்பா சரிங்களா? பகவான் தான் நமக்கு எல்லா சொத்தும். அவங்க தான் நம்மளோட ஆதாரம். அவங்க கிட்ட நம்ம பக்தி பண்ணி நம்ம ஹாப்பியா இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? அந்த 5 உறவுல ஏதோ ஒரு உறவுல இருக்கணும் நம்ம.
அதை மறந்துட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த ஜட உலக விஷயங்கள உள்ள இந்த பணம், பொருள், லைஃப் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் நம்ம அதில் இம்பார்ட்டன்ஸை கொடுக்கும்போது என்ன ஆகுது, இதெல்லாம் வந்து நிரந்தரமற்ற விஷயம், கர்மாவை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அந்த நிரந்தரமற்ற விஷயத்துல ஈடுபடுறதுனால நமக்கு என்ன ஆயிடுது, ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டிலாம் வருது. அது நித்தியமான பகவான் அவங்களோட இருக்கிற உறவுல ஹாப்பியாக நம்ம பக்தியில் இருந்தோம்னா நமக்கு இந்த கஷ்டங்கள் அப்படின்றது வராது. இருந்தாலுமே அது நம்மளை பாதிக்காது. சரிங்களா? அதான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நான் வந்துட்டேன், எனக்கு அதனால பொருள் உலகத்தில் எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? அது கிடையாது சரியான புரிதல். பொருள் உலகத்தில் சேலஞ்சஸ் வந்தாலும் அது நம்மளை பாதிக்காது, அதை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். அதுதான் சரியான புரிதல் கிருஷ்ண உணர்வில். நம்மளுக்கு ப்ரையாரிட்டி கிருஷ்ணா தான், பக்தி தான். அந்த நிலையில் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்போ நமக்கு எல்லாமே சரியாக அமைஞ்சிடும். சரிங்களா? ஈவன் நம்ம ஃபேமிலி எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருப்பாங்க. அதுதான். இப்போ நம்ம 5.25 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வாசிக்கணும்? ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிற மாட்டாங்க. வாசிக்குங்க. லபந்தே பிரம்ம நிர்வாணம் ருஷ்ய க்ஷீண கல்மஷ சர்வபூதஹிதே ரதா. எல்லாம் எழும் இருமைகளுக்கு அப்பாற்பட்டனரோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்தி உள்ளனரோ, மற்ற உயிர் வாழிகளின் நலனிற்காக பாடுபடுவதில் எப்போதும் முனைப்புடன் உள்ளனரோ, எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டுள்ளனரோ அவர்கள் பரத்தில் முக்கிய அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரெல்லாம் சந்தேகத்தினால் எழும் இருமைகள் அப்பாற்பட்டுள்ளார்களோ, சரிங்களா, அந்த இருமைகள் அதுலேருந்து விலகி இருக்கிறது, மனதை ஆத்மாவில் நம்ம கொண்டு வர்றது, சரிங்களா, அதாவது சரீரம் ஆத்மா, அதில் ஆத்ம நிலையில் கொண்டு வர்றது, மற்ற உயிர்களையும் நலனிற்காக பாடுபடுவது. அதுவும் நலன்னா என்னது, அவங்க நல்லா சாப்பாடு கொடுக்கணும், அவங்கள நல்லா நம்ம வந்துட்டு அந்த மாதிரி பார்த்துக்கணும், அப்படி அது மட்டும் இல்லை நன்மை அப்படின்றது, அவங்களும் கிருஷ்ண உணர்வுல கொண்டு வர்றது. சரிங்களா? அப்போ மற்ற உயிர் வாழ்களின் நலனிற்காக பாடுபடுவது, இதுலலாம் யார் முனைப்போடு இருக்காங்களோ, சரிங்களா, அவங்களோட பாபங்கள் வந்து விடுபட்டு அவங்க முக்தியை நோக்கி அவங்க போகிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அப்போ கிருஷ்ண உணர்வு முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்கள், எப்போதும் பக்தி தொண்டியை எண்ணிக்கொண்டிருப்பவர்கள், இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம் இல்லை, ஹாப்பியாக செய்யக்கூடிய விஷயம். சரிங்களா? நிறைய பேர் இந்த சத்சங்லே சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்திருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தோன்னா இப்போ முழுக்க நல்லபடியாக கிருஷ்ண உணர்வில் தன்னோட வாழ்க்கையை ஹாப்பியாக, எந்த கஷ்டமும் இல்லாமல், அந்த கஷ்டம் இருந்தாலும் அது அவங்கள பாதிக்காமல், சரிங்களா, ஹாப்பியாக தன்னை வந்து ஆத்ம நிலையில் பகவானுக்கு பக்தி பண்ணணும் அந்த உணர்வோட நல்லபடியாக இருக்காங்க. ஸோ அதனால் முடியும், நம்மளும் என்ன பண்ணோம், பக்தி தொழில் நம்மளை ஸ்திரமாக நம்பிக்கையோடு நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது அந்த சாதனா பக்தி நம்ம நல்லா பண்ணணும், சாண்டிங் பண்ணுறது, சரிங்களா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் நிறைய அட்டன் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா நம்மளுக்குள்ளார இருக்கிற அந்த அறியாமை போகணும். ஃபஸ்ட்டு இந்த ஜடமே பிரதானம் இருக்கிற அந்த அறியாமை போகணும்னா நிறைய கேட்கணும். சரிங்களா? அதனால் நிறைய கிளாஸஸ், அதே மாதிரி இந்த மங்களாரத்தி அந்த விஷயங்கள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, கோயிலில் நடக்கிற விஷயங்கள், அதில் எல்லாமும் எனக்கு டைம் இருக்குது இல்லைன்னுலாம் கிடையாது, அட்டன் பண்ணணும். இப்படி நம்மளை என்கேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். கிருஷ்ண உணர்வில் எப்படிலாம் நம்மளை என்கேஜ் பண்ண முடியும் அப்படிலாம் என்கேஜ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் ஹாப்பியாக இருக்க முடியும் இந்த ஜட உலகத்துலேயே. சரிங்களா? பிரச்சனைகளுக்கு நடுவுலையுமே. ஹரே கிருஷ்ணா. மனித குலத்தினிடையே கிருஷ்ண உணர்வை புதுப்பிப்பதற்காக பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். கட்டுப்பாடு விதிகளை கடைபிடிப்பவர், அதாவது ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். கட்டுப்பாடு, அந்த ஹியூமன் லைஃப் என்னென்னா ஒரு ஒழுக்கமான முறையில் வாழ்கிற வாழ்க்கை தான். தன் இஷ்டப்படி வாழ்கிற பசு பட்சி வாழ்க்கை கிடையாது. வேதிக் கல்ச்சர் ஸ்டைலில் சரியான முறையில் நம்ம வாழணும். அது வந்து ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணி வாழணும் அப்படின்னு தான் சம்பிரதாயத்தில் கொடுக்கறது. ஓகேங்களா? இப்போ 26 ஸ்லோகம். சுப்புலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா? வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, அவங்க இதில் இல்லை போல. ஓகே மாதாஜி வாசிக்கலாமா? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. உங்க பேர் தான் சொன்னேன், கேட்கல. சரி, ஓகே, வாசிச்சு கொடுங்க.
நெட் இஷ்யூஸா இருக்கு மாதாஜி, விட்டு விட்டு கேக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, வாசிச்சு கொடுங்க. காமக்ரோத வியுக்தானாம் யதீனாம் யதசேதசாம் அபிக்தோ பிரஹ்மணிர்வாணம் வானம் வர்த்ததே விதிதாத்மனாம். யாரெல்லாம் கோபத்திலிருந்தும் எல்லா பௌதிக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டுள்ளனரோ, தன்னுணர்வும் தன்னொழுக்கமும் நிறைந்து பக்குவத்தை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கின்றனரோ அவர்கள் கூடிய விரைவில் பரத்தில் முக்தியடைவது உறுதி. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப யாரெல்லாம் கோபத்திலிருந்து எல்லா பௌதிக ஆசையிலிருந்தோம், அத காமம் கோபம் இதுல இருந்து விடுபட்டு, சரிங்களா, தன்னுணர்வு தன்னொழுக்கம் இதுவும் ரொம்ப முக்கியம். கிருஷ்ண பக்தி அப்படின்றது குணத்திலேருந்து வர்றது. அந்த குணம் அப்படின்றது நிறைய விஷயங்கள், இந்த பொறுமையா இருக்கிறது, பொறுத்துக்கிறது, சரிங்களா, கோபம் இல்லாமல் இருக்கிறது, ஆசைகள் நிறைய இல்லாமல் இருக்கிறது. ஆசைகள்னா ஜட உலக விஷயங்கள்ல, சரிங்களா, பகவான் மேலே பேராசை இருக்கலாம், தப்பில்லை. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுறது, எல்லாத்துலேயும் அஃபென்ஸ், யாரையும் அஃபெண்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா, யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் இந்த மாதிரி இந்த குணத்திலேருந்து வர்றது. அது மாதிரி பார்ட் டைம் ஜாபும் கிடையாது. நான் வந்து ரிச்சுவலாக பண்ணுறேன், வாரத்துக்கு ஒரு தடவை சாமி கும்பிட்டுக்கிறேன், வாரத்துக்கு டெய்லி 2 வேளை விளக்கேற்றிக்கிறேன், அப்படி இல்லை. எந்நேரமும் ஹரே கிருஷ்ணா பகவானோட நம்மளை இணைச்சிக்கிறது, சரிங்களா. அந்த ஒழுக்கமான முறையில் தன்னுணர்வில் நிறைந்து பக்குவத்தை அடைவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்யணும். அதுதான் சாதனா பக்தின்றது. அதுதான் நம்ம இப்போ பண்ணுறோம். சாண்டிங் எதுக்காக பண்ணுறோம்? 16 ரவுண்ட்ஸு சாதனம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல சொல்ல அதுக்கப்புறம் அது நம்மக்கிட்ட அப்படியே என்ன ஆகிடும், டியூன் ஆகிடும். நம்ம வந்துட்டு வேறு எந்த வேலை செய்யும் போது ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிகிட்டே தான் நம்ம செய்வோம். தூங்கி ஏஞ்சாலும் நம்மளுக்கு அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் வரும். இதெல்லாம் நிஜமாலும் நடக்கிறது தான், சரிங்களா. அப்போ நம்மளுக்குள்ளார அது பதிஞ்சிடும். அப்போ அது சாதனா பக்தியில் நம்ம அது நிறைய அது மாதிரி பகவான் நாமத்தை சொல்லும்போது நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும், சரிங்களா. ஸோ அந்த வகையில் நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம என்ன படிச்சிருக்கோம் பகவத்கீதையில் 8வது அத்தியாயத்தில், இறக்கும் நேரத்தில் யார் பகவானை நினைக்கிறாங்களோ அவங்க பகவானை அடைவாங்க, இல்லைங்களா. அப்போ நம்மளால பகவானை நல்லா நினைவில் கொண்டு வர முடியும். சாதனா பக்தி ரொம்ப மஸ்ட்டு, சரிங்களா. அதுதான் இந்த சத்சங்கில் நமக்கு நல்லபடியாக கொடுக்குறாங்க. நிறைய கிளாஸஸ்லாம் வச்சு சிஸ்டமேட்டிக்காக பகவத்கீதையெல்லாம் படிக்கணும். ஏதோ பகவத்கீதை ஒரு கிளாஸ் சொல்லி கொடுத்தாச்சு, ஓகே நம்ம வேலை முடிஞ்சது, அப்படி இல்லை. அதுக்கப்புறமும் சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போய் அதில் நிறைய சாண்டிங்லாம் அதிகரிக்க வச்சு, எதுக்காக அப்படின்னா அந்த பக்தியில் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அப்போ தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அதில் ஸ்திரமாக இருக்க முடியும், சரிங்களா. அதேமாதிரி அந்த தன்னொழுக்கத்தோட 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸோட ஆத்மாவுக்கு தேவையான பக்தி, சரிங்களா. அந்த நிலையில் யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க பகவானை அடைவது உறுதி. அப்போ பானஃபைட் பரம்பரால இப்போ நம்ம இருக்கிறோம் இல்லையா, இஷ்கான்ல இதெல்லாம் இருந்து நம்ம நல்லபடியாக பக்தி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த பிறவிலே நம்ம பகவானை அடைய முடியும், சரிங்களா. அப்போ இந்த இதில் பார்த்து அதே தான், கோபத்திலேருந்து விடுபடுறது, பௌதிக ஆசையிலேருந்து விடுபடுறது, பக்குவத்தை அடையிறதுக்காக முயற்சி, தொடர்ந்து முயற்சி, சரிங்களா. ஆப்ஷனல் கிடையாது, முடிஞ்சா பண்ணுறேன் அதுவே இருக்கவே கூடாது. அப்படின்னா நம்ம மேலே நம்மளுக்கே அக்கறை இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி தன்னுணர்வு உடையவராக இருக்கணும், தன் ஒழுக்கம் உள்ளவங்களா இருக்கணும். இதுதான் நம்ம பார்க்கறது, சரிங்களா. கிருஷ்ணர் எவ்வளவு கருணைமயமானவர் பாருங்கள். பக்குவத்திற்கு முயற்சி செய்வது கூட அவரை திருப்திப்படுத்துகிறது. பர்ஃபெக்டா நீ பக்தி பண்ணணும்னா இல்லை, சரிங்களா. கொஞ்சம் கொஞ்சம் நீ பக்தி பண்ணாலே போதும், அந்த முயற்சி சாதனா பக்தியில் இருக்கே அதுவே போதும், வா என்கிட்ட அப்படின்னு சொல்லி பகவான் நம்மளை கூப்பிட்டுக்கிறாங்க, சரிங்களா. அதனால மகான் அவ்வளோ கருணை மிக்கவங்க அவங்க. இதெல்லாம் வந்துட்டு பாஸ்ட் டைம்ஸ் இருக்கு. ஷட்கோஸ்வாமிகள்ல வந்து அவங்களாம் வந்து என்னன்னா கோஸ்வாமிகள், எந்த இதுவும் அதாவது ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அடுத்த வேலை சாப்பாட்டுக்காக கூட யோசிக்காம இருக்கிறது. அவங்கள மஞ்சரிஸ் ஆக்சுவலா எப்படி வாழணுன்றதை வாழ்ந்து காமிக்கிறதுக்காக நமக்கு கிரந்தங்கள்லாம் கொடுக்கறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களாம் வந்து இந்த மாதிரி பாகவதம் இதெல்லாம் நெரேட் பண்ணும்போது வாசிக்கும் போது வெயில் மழையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, சரிங்களா. அப்போ வந்து பகவானே அவங்கள வந்து பாதுகாப்பாங்க அந்த அளவுக்கு, சரிங்களா. இதெல்லாம் நிறைய பாஸ்ட் டைம்ஸ்லாம் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்தது அந்த லாஸ்ட் செக்மெண்ட்டுக்கு நம்ம வரோம். ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க?
ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஆசிரியர் மாதாஜி. வாசிக்கிறேன். ஹர்ஷான் கிருத்வா பகிர்பாகியாம் சசு சைவர்த்ததே ருவோ பிராணாபானவ் சமௌ கிருத்வா நாச மந்திரசாரிணவ் யதேந்திரிய மனோபுத்திர் முனிர்மோட்ச பராயண யுக்தேஸ்யாய யக்ரோதோ யா சதா முக்த ஏவசா. ஹரே கிருஷ்ண. ஏவசா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இங்க இருக்கு டிரான்ஸ்லேஷன். எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறார். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைவதே. ஹரே கிருஷ்ண. ஹரே போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அஷ்டாங்க யோகத்தை பகவான் இந்த ஸ்லோகத்துல கொஞ்சம் அப்படியே சொல்லியிருக்காங்க. 4th சாப்டர் சொல்லியிருப்பாங்க, இதுலயும். சரிங்களா? அதுல வந்து யாகங்கள்ல முறைகள்ல அஷ்டாங்க யோகம் அப்படின்றத பார்த்திருப்போம். இங்கேயும் வந்துட்டு புலன்கள்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து பக்குவமா இருக்கணும்னு பார்த்தோமா, நல்லொழுக்கத்தோட ஆத்ம நிலையில இருக்கணும்னு. அந்த வகையில எல்லா புறப்புலன் விஷயங்களை, சரிங்களா, இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் ஈடுபடாம புருவ மத்தியில கண்களை நிலைநிறுத்தி, சரிங்களா, இந்த அஷ்டாங்க யோகம் தபஸ் பண்றாங்களே இந்த மாதிரி அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்வையும் நிறுத்தி, அதுக்கப்புறம் இந்த சுவாசம் அதையும் வந்து ஸ்டேபிள் பண்றது, உள் சுவாசம் வெளி சுவாசம், சரிங்களா, மனம் புலன்கள் அறிவு இவற்றையும் கட்டுப்படுத்துறது. அந்த அஷ்டாங்க யுகத்துல இதையும் நிலைகளா வரும். மனதை நிலைப்படுத்துறது, புலன்களை நிலை, பிரத்யாகாரா, தாரணா, அந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா? நாளைக்கு அத்தியாயம் அதுதான் பார்ப்போம். நாளைக்கு இல்ல, மண்டே. முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி இந்த மாதிரி அஷ்டாங்க முறையில யார் ஈடுபட்டு தியான யோகத்துல ஈடுபட்டு ஆசை பயம் கோபம் இதெல்லாம் இந்த ஜட உலக விஷயங்களா அதுல இருந்து விடுபட்டு இருக்காங்களோ அவங்க வந்து எப்போதும் இந்நிலையில் இருப்பவர் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. இந்த நிலையில் யார் இருக்காங்களோ அவங்க முக்தி அடைஞ்சவங்க அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். சரிங்களா? அஷ்டாங்க யோகம் அறிமுகமாகுது. அடுத்த அத்தியாயத்தோட முன்னுரையா இந்த 2 ஸ்லோகத்தை நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம பார்த்ததுதான் இல்ல, பாயிண்ட் வைஸா நம்ம பார்க்கறது. சரிங்களா? அடுத்தது லாஸ்ட் செக்மெண்ட் 5.29 ஸ்லோகம் பீஸ் ஃபார்முலா. யார் வாசிக்கிறீங்க இந்த ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரஸ்னவித்யா மாதாஜி வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. முக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோகம் ஈஸ்வரம் சுகிருத்தம் சர்வபூதானாம் ஞானாத்மா மாம் சாந்தி மருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதியை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுதான் பீஸ் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதிக்கான முறை, வழிமுறை அப்படின்றது. பகவான் தான் அனைத்தும் அப்படின்னு யாரு தெரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அமைதி. சரிங்களா? நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்த வரைக்கும் எப்படி இருந்தோம்? எந்த கஷ்டமும் இல்லாம இருந்தோம். கரெக்டா? அவங்களே நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் நம்ம பகவான் தான் அனைத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு அமைதி. நம்ம லார்ட்ஷிப் பண்ணணும், நான் இந்த ஃபால்ஸ் ஈகோல நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் நினைச்சோன்னா நம்மளுக்கு டென்ஷன் தான். ஏன்னா நம்ம கிட்ட அவ்வளோ சக்தியும் கிடையாது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு. இன்னொன்று எல்லாமே நிரந்தரம் இல்லாத விஷயத்த நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்போம். மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். அதுல நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைப்போம். இந்த வாழ்க்கையிலே இருக்கணும், இந்த வாழ்க்கையில என் கூட உள்ளவங்களெல்லாம் நான் வந்துட்டு நல்லபடியா வந்து பார்த்துக்கணும் இப்படின்ற ஒரு முறையில நம்ம என்ன பண்றோம், ஒரு ஏஜை நம்ம தக்க வச்சுக்கணும்னு நினைப்போம் இல்லையா? இதே வயசுல நான் இருந்திருந்தா நல்லா இருக்கும், இதுலயே இருக்கணும் அப்படின்னு. ஆனா மூவ் ஆகும். எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். அதுல நம்ம ஆசையை நம்ம நிலைநிறுத்தும் போது நமக்கு சிரமம் வருது, ஆன்சைட்டி வருது இல்லையா? கோபம் வருது, ஏக்கம் வருது. அதனால தான் நம்ம என்ன பண்ணா, பகவான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர், எல்லாருக்கும் உற்ற நண்பன் அப்படின்ற அந்த புரிதலோட நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது நமக்கு என்ன ஆகுது, நமக்கு அமைதி அப்படின்றது ஏற்படுது. சரிங்களா? அதான் இங்கே பார்க்குறோம். உன்னத அனுபவிப்பாளர் அவங்க தான் என்ஜாயர், நம்ம கிடையாது. அவங்க தான் உன்னத உரிமையாளர், கட்டுப்படுத்துபவர்.
அது மாதிரி எல்லா உயிர்வாழிகளுக்கும் உற்ற நண்பன். யாரையும் அவங்க பாகுபாடு பார்த்து இவங்க இதெல்லாம் பண்றதில்லை. எல்லாருக்குமே காஸ்ட்லெஸ் மசி தான். டீமன்ஸுக்கும் அவங்க என்ன பண்றாங்க, பிரம்மஜோதியை தான் கொடுத்தாங்க. பகவான் கிட்ட வந்துட்டாலே, பகவான் வந்து பியூரஸ்ட், சரிங்களா? பகவான் சம்பந்தம் நம்ம வாழ்க்கையில கிடைச்சிருச்சுனாலே நம்ம நற்கதி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அந்த வகையில எல்லாருக்குமே உற்ற நண்பன் அப்படின்றது பார்க்கணும். எந்நேரமும் அவங்க மேல என்வியா இருந்த சிசுபால கம்சன், அவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, பிரம்மஜோதியை கொடுத்தாங்க. விஷம் கொடுக்க வந்த பூத்தனாவுக்கும் பகவான் லோகத்துல இடம் கொடுத்தாங்க, அம்மாவா, இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு பகவான் வந்து உற்ற நண்பன் எல்லா உயிர் வாழிகள்கிட்டையும். அதனால நம்ம என்ன பண்ணணும், அப்படிப்பட்ட பகவானுக்கு, அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு நம்ம ரொம்ப உயர்ந்த பகவான், அவங்க நம்ம பக்தி பண்ணணும், சரிங்களா? கிருஷ்ணர் நலம் விரும்பும் நண்பன். நண்பன் நம்பகமான சேவைகளை குருவாக அனுப்புகிறார், கண்டிப்பா, சரிங்களா? நமக்கு வந்து குருவை வந்து கைடன்ஸ்க்கு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா குரு வேணும். குரு இல்லாமல் நம்மளால என்ன பண்ண முடியாது, ஆன்மீகத்தில் முன்னேற்றமே அடைய முடியாது. அவங்களோட கையை பிடிச்சி தான் நம்ம பகவானோட கையை பிடிக்க முடியும், பரம்பரையோட கனெக்ட் ஆகணும், சரிங்களா? அப்படி கனெக்ட் ஆகலைன்னா என்ன ஆகும், நம்ம தனிச்சு தான் இருக்கோம்னு அர்த்தம், சரிங்களா? அதனால குருவோடு நம்ம சம்பந்தம் வச்சுக்கணும். குருவை பகவான் நமக்காக தான் அனுப்புறாங்க, அவங்ககிட்ட கூப்பிட்டுக்கிறதுக்காக. தானே அவதாரம் எடுத்தும் வருகிறார், கண்டிப்பா, இல்லைங்களா? அவதாரங்களை நம்ம பார்க்குறோம். அவரை புரிந்து கொள்வதற்காக சாஸ்திரங்கள் தந்தருளுகிறார். அவங்கள புரிஞ்சு நம்ம பக்தி பண்றதுக்காக தான் நம்மளுக்கு சாஸ்திரம். தானே பக்தனாக அவதாரம் எடுத்து வந்து நமக்கு கற்றுத்தருகிறார். எவ்வளவு பாருங்க மெனக்கிடுறாங்க நமக்காக, எவ்வளவு உற்ற நண்பனா இருக்காங்க பாருங்க, இல்லையா? இதெல்லாம் எதுக்கா? ஒன்ஸ் பகவத்கீதை இல்லை, பகவானோட அவதாரங்கள்லாம் இல்லைன்னா என்ன ஆகும் இந்த உலகம்? இப்போ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் இருக்கு, பகவான் லீலைகள், நாமரூப குணலீலைகள், பகவானோட பாஸ்ட் டைம்ஸ்லாம் இருக்கு, கிரந்தங்கள்லாம் இருக்கு, பானஃபைட் பரம்பரா குரு ஆச்சாரியர்கள்லாம் இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும்? அவ்வளவுதான், இல்லையா? ரொம்ப மோசமா இருக்கும், காரிருள் இருப்போம் நம்மலாம். அப்படித்தானே இருக்காங்க இதெல்லாம் வேண்டான்னு சொல்றவங்களாம், இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லபடியா நமக்கு இதெல்லாம் வாழ்க்கையில கிடைச்சிருக்கு, ஆசையை ஸ்வீகரிச்சுக்கணும், ஆப்ஷனா வச்சுக்க கூடாது. எனக்கு முடியுது முடியல, வேணும், நமக்காக கொடுத்துருக்காங்க பகவான், பகவான் எனக்காக கையை கொடுத்துருக்காங்க குரு மூலியமா அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், அவங்ககிட்ட நம்மள சம்மந்தப்படுத்திக்கணும். கிருஷ்ணர் எப்போதும் நமக்கு இயல்பான நண்பன், உற்ற நண்பன் அப்படின்றத நம்ம இன்னைக்கான அத்தியாயத்தை கன்க்ளூட் பண்றோம். மறுபடியும் நம்ம மண்டே அன்னைக்கு 6வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமக. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். யாருக்கு எதுவும் சொல்லணுமா? எல்லாரும் 4 hours சாண்டிங் பண்ணுங்க, அட்டனன்ஸ் மார்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் குவிஸஸ் மஸ்ட்டு, சரிங்களா? மாதாஜி இன்னைக்கு கூட ஷேர் பண்ணுவாங்க, சிவகாமி மாதாஜி. அதனால குவிஸ் வந்து கண்டிப்பாக